Flipkartல இருந்து வாங்கின ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. பேக் ஆஃப் 4 ஸ்கொயர் டைப் ஸ்டோரேஜ் பாக்ஸுங்க. நான் வாங்கும்போது இதோட பிரைஸ் 205 ரூபாய். மொத்தம் 4 பாக்ஸ் இருக்கு. கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 2500 மில்லிலிட்டர். ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ரிமூவபிள் ட்ரெயின் பிளேட் கொடுத்திருக்காங்க. இந்த பிளேட் கடியில குட்டி குட்டியா 12 ஸ்டாண்ட் இருக்கு. ஸோ காய்கறிகள் பழங்கள் எல்லாம் வைக்கும் போது அதுல இருந்து தண்ணி வடிஞ்சு ட்ரெயின் கடியில ஸ்டோர் ஆயிக்கும். ஸோ காய்கறிகள் பழங்கள் எல்லாம் சீக்கிரமா அழுகி போகாம கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ள மேக்ஸிமம் எந்த ஒரு பொருளுமே ஓப்பனா வைக்காம இந்த மாதிரி பாக்ஸ்ல போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் பாக்ஸ் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த பிரைஸ்க்கு இது ஒர்த்தாவே இருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிற பொருள் எல்லாம் இந்த மாதிரி கண்டெய்னர் பாக்ஸ்ல வச்சு யூஸ் பண்ணும்போது பார்க்கறதுக்கும் விசிபிளா இருக்கும். பொருளும் கொஞ்ச நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஃப்ரிட்ஜும் பார்க்கறதுக்கு நீட்டா இருக்கும். அதே மாதிரி ஸ்பேஸும் நிறையவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்யூ.